35-18. அதாவது நம்ம 31-18 பார்த்துருப்போம். இது வந்து 35-18. அந்த லேடருக்கு பின்னாடி இந்த க்ரீன் கலர் இதுக்கு முன்னாடி எழுதியிருக்காரு பாருங்க. 35-18 நம்ம சேனலில் இதுதான் முதல் டைம். டயர் பாருங்க. ஓ டயரை பற்றி நம்மளால கண்டுக்கவே இல்லைங்கோ. இது பாருங்க, இதுதான் நம்மளுக்கு சந்துல சிந்து போடுறது. அருமை அருமை. அழகு. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ சிரமங்க. அந்த டயர் ரொம்ப சிக்கல் பிடிச்ச டயராக இருக்கும் போல் இருக்குது. இனி என்ன பண்ண போகிறான்னு தெரியலிங்க. என்ன பண்ணுறதுங்க, வண்டின்னு வந்தாச்சுல. அப்புறம் காட் செக்ஷனில் ஓட்டி தான் ஆகணுங்க. ராஜஸ்தான் வண்டிங்க. என்ன சிக்கல்னு தெரியலிங்க. வண்டி தேனறதுங்க. டயர் வெடிச்சிருக்குங்க. அந்த பாரு கல்லுங்க சக்கர மாதிரிங்க. கரக்கரன்னு சுற்று. அடே நீ டயர் இது பண்ணால் மூட மாட்டேயாப்பா. ஏன் எஜ்ஜில் வச்சு டயர் என்னறது ஆடுங்க நீங்கள். இது ரொம்ப தப்புங்க. இந்த லாரி பின்னாடி போகலாம். அதே மாதிரி நம்ம ஐபிஎல் டோனுங்க. வேணாம் அவ்வளோதான். ரைட் திருப்பி பாருங்க. உன்னை சிரமம். வழி இல்லை. வழி இல்லை. ஆப்போசிட்டில் வண்டி வந்துட்டு இருக்கு. எங்கே நம்ம சொன்ன இங்கே கேட்குறேன். நீ போய் பார்த்தா தான் தெரியும். ஆனால் பரவாயில்லைங்க. எப்படியே ஜம்முன்னு வந்துட்டாருங்க. சாமி ஏறுங்க. அந்த டயர் போச்சுங்க. ஆட சாமி கடைசி ஏறியாச்சுங்க. லோடு இல்லாத வண்டி இப்படி திணறாது. அங்கே வரும் ஓடுமைக்கு. அங்கே வரும் லோடு இல்லாத வண்டி இந்த திணறுங்க. 35-18 நல்லா எடுக்குமே.